திருப்புகழில் 4வது பாட்டை இந்த பதிகத்தில் கேட்போம். நினைது திருவடி சத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ் பால் தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பு அவல் எல்பொரி நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதி கரவளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக மருவு மலர்ப்புனை தொத்திர சொல்கொடு வளர் கை குலைபிடி தொப்பனம் குட்டொடு வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே தெனதென தெத்தன அனபல சிறிய அறுபதம் மொய்த்து உதரப்புனல் திரளும் உறுசதை பித்தம் நினைக்குடல் செறிமூளை செரும உதர நிரப்பும் செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்து இடை திம்மித திமிதிமி மத்தளம் இடைக்கைகள் செகசே சே எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழங்கிட டிமுட டிமுடிமு டிட்டிம் எனத் தவிழிலும் ஓசை இகழி அலைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரைப் வெளியிட்டு அருள் பெருமாளே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை இப்போ கேட்போம். முருகா, உன்னுடைய திருவடி வேல் மயில் சேவை இவையெல்லாம் என் நினைவில் கருதும் அறிவை நான் பெறத்துக்கு நிரம்ப செய்யப்பட்ட அமுது 3 வகையான பழங்கள் அப்பமும் பால் தேன் நீண்டு வளைந்த முறுக்கு கரும்புடன் லட்டு நிறமும் ஒளியுமுள்ள அரிசி பருப்பு எள் பொரி உப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகளும் இளநீரும் அதையெல்லாம் உனக்கு நிவேதன பொருட்களாகவும் மனமகிழ்ச்சியுடன் தொடும் கைகளையும் ஒப்பற்ற மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்த துதிக்கையையும் உடைய வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனாகிய கணபதியை வலம் வந்து அவருக்கென்றே பொருந்திய நான் எப்படி மறவேன் தெனதென தெத்தென இவ்வாறான ஒளி செய்யும் பல சிறிய ஈக்கள் மொய்க்கும் இரத்த நீர் திரண்டுள்ள சதைகள் பித்தம் நிறைந்த மாமிச குடல்கள் சிதறிய மூளை திசுக்கள் பிளந்த வயிற்றில் நிறைந்துள்ள ஈரல்கள் பெருங்குடல்கள் இவைகளோடு வரிசைகளாக ஒலிக்கும் ஒளிகள் நிறைந்த போர்க்களத்தில் திமிதிமி என்று ஒலிக்கும் மத்தளம் இடக்கை என்னும் வாத்தியம் செகசே சே என ஒலிக்கவும் துகுதுகு துத்தென ஓசையுடன் ஊது குழலும் உடுக்கை பறைகளும் இடி என மிக ஒத்து முழங்க டிமுட டிமு டிட்டிம் என மேல வகைகள் ஓசைகள் எழுப்ப ஒன்றோடொன்று பகைத்த பேய்கள் கைப்பறைகளை கொட்ட ரணபைரவி எனும் தேவதைகள் சுற்றி கூத்தாட எதிர்த்து வந்து அசுரர்களை பலியிட்டு அழித்த பெருமாளே. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க.